Hi viewers, welcome back to our channel. இன்னைக்கு வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இன்னைக்கு ஈஷால இருந்து வந்த ருத்ராக்ஷா தீக்ஷா கிட் தான் அன்பேக்கிங் பண்ண போறோம். ஈஷா ஃபவுண்டேஷன் ஒவ்வொரு மகா சிவராத்திரிக்கும் ருத்ராக்ஷா தீக்ஷா கிட் எல்லாத்துக்கும் ஃப்ரீயா தருவாங்க. இந்த வருஷமும் ஈஷா ஃபவுண்டேஷன் மகா சிவராத்திரிக்கு ருத்ராக்ஷா தீக்ஷா கிட்க்கு ரெஜிஸ்ட்ரேஷன் ஓபன் பண்ணியிருந்தாங்க. நானும் மகா சிவராத்திரிக்கு முன்னாடியே இந்த தீக்ஷா கிட்டுக்கு ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தேன். மார்ச் ஏப்ரல் ஆகியும் இந்த தீக்ஷா கிட் எனக்கு வரல. ஸோ இந்த வருஷம் நமக்கு கிடைக்கல போல அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினச்சிருந்தேன். ஒரு வித டஃபஸ்ட்டு சுச்சுவேஷனில் நான் இருக்கும்போது காட்ஸ் கிரேஸ் மாதிரி அன்எக்ஸ்பெக்டடாக எனக்கு இந்த தீக்ஷா கிட் நேற்று எனக்கு ரீச் ஆச்சு. எனக்கு இந்த கிட்டில் பஞ்சமுகி ருத்ராக்ஷா ஒன்று வந்துச்சு. இது கூடவே ஈஷா விபூதி ஒரு பேக்கெட், அதே மாதிரி அபய சூத்ரா அப்படிங்கிற கருப்பு கலர் கயிறு வந்துச்சு. இது 2 பீஸ் வந்திருக்கு. ஒன்று கையில் கட்டுறதுக்கு, இன்னொன்று ருத்ராட்சாவோட சேர்த்து கட்டுறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆதியோகி இமேஜ் ஒன்று வந்துச்சு. சத்குருவோட ஆனந்த அலை அப்படிங்கிற ஒரு புக்கும் இதில் இருந்துச்சு. சிவன் ஒரு முறை ஆழ்ந்த தியானத்தில் இருந்திருக்காரு. அவர் தியான நிலையில் இருக்கிறத பார்த்து சுற்றி இருக்க எல்லாரும் அவருக்கு உயிர் இருக்கா இல்லையான்னு பயப்படுற அளவுக்கு அவருடைய தியான நிலை இருந்திருக்கு. எந்த விதமான அசைவும் இல்லாமல் மூச்சு விடாமல் அவர் இருந்தாலும் அவருடைய கண்களில் இருந்து கண்ணீர் உருண்டு விழுந்திருக்கு. அந்த கண்ணீர் பூமியில் விழும்போது அது ருத்ராட்சமாக மாறியிருக்கு. அதனால் ருத்ராட்சத்தை எப்பயுமே சிவனின் கண்ணீர் அப்படின்னு சொல்லுவாங்க. ருத்ரானா சிவனோட இன்னொரு பேர், அக்ஷானா கண்ணீர் அப்படின்னு அர்த்தம். இந்த ருத்ராட்சா கிட் உங்களுக்கும் வேணும்னா நெக்ஸ்ட்டு மகா சிவராத்திரிக்கு ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். இது கம்ப்ளீட்லி ஃப்ரீ தான். இது ஒருத்தருக்கு ஒரு தடவை தான் அனுப்புவாங்க. நம்ம ஒரு தடவை ரெஜிஸ்டர் பண்ணி வாங்கிட்டோன்னா அடுத்த டைம் நம்ம ரெஜிஸ்டர் பண்ணாலும் நமக்கு வராது. இந்த ருத்ராட்சத்தை நம்ம பியூரிஃபை பண்ணி தான் யூஸ் பண்ணணும். அது எப்படின்னு நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் மை வீடியோ.